ஹலோ கைஸ், இன்னைக்கு நம்ம சிவா ஹெர்பல் ப்ராடக்ட்ஸ் நம்ம பார்க்க போகிற ப்ராடக்ட் வந்து ஸ்கின் அண்ட் ஹேர் ரிப்பேர் சீரம். ஸ்கின் அண்ட் ஹேர் ரிப்பேர் சீரம் இதில் என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு பார்த்தா நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. இது ஸ்கின்னுக்கும் யூஸ் பண்ணலாம், ஹேருக்கும் யூஸ் பண்ணலாம், பியர்டுக்கும் யூஸ் பண்ணலாம், ஐப்ரோஸ்க்கும் யூஸ் பண்ணலாம். ஸோ வந்து நீங்கள் ஒரு ஃபேமிலியாக இருந்து இது வாங்கினீங்கன்னா உங்கள் வீட்டில் ஜென்ஸும் யூஸ் பண்ணலாம், லேடிஸும் யூஸ் பண்ணலாம். ஸோ 250 rupees தான் 15 ml. இதை வந்து எப்போல்லாம் அப்ளை பண்ணணும்னு பார்த்தோம்னா நம்ம தலைக்கு குளிக்கிறதுக்கு 1 மணி நேரம் இல்லை 2 மணி நேரத்துக்கு முன்னாடி ரூட்ஸில் நல்லா மசாஜ் பண்ணிட்டு தலைக்கு குளிச்சோம்னா முடி நல்லா வளரும் அண்ட் வந்து ஹேர் வந்து நல்லா சாஃப்ட் ஆகும். அப்புறம் வந்து நம்மளுக்கு இந்த பொடுகு தொல்லை அந்த மாதிரி எந்த இஷ்யூவும் இருக்காது. நல்லா கிளென்ஸ் பண்ணும் நம்மளோட ஹேர் ரூட்ஸு, இந்த ஸ்கேல்ப் எல்லாத்தையுமே. அண்ட் தென் வந்து நம்ம பாய்ஸ் எல்லாம் பார்த்தோம்னா வந்து பியர்டுக்கு யூஸ் பண்ணும்போது பியர்ட் நல்லா க்ரோத் ஆகும். ஐப்ரோஸ்க்கு கேர்ள்ஸ் யூஸ் பண்ணும்போது ஐப்ரோஸ் நல்லா க்ரோத் ஆகும். ஸ்கின்னுக்கு வந்து நைட்டு நம்ம மசாஜ் பண்ணிட்டு தூங்கும் போது ஸ்கின் செம்ம க்ளோ ஆகும். இந்த மார்க்ஸ் எல்லாம் வந்து கொஞ்சமாக மறைய ஆரம்பிக்கும். உங்களுக்கு மங்கோ இல்லை அம்மை தழும்போ இருந்தால் இது ஈஸியாக மறைஞ்சிடும். இதை வாங்கணும்னா சிவா ஹெர்பல் ப்ராடக்ட்ஸ்க்கு பிங் பண்ணி வாங்கிக்கோங்க.